வீட்டில் நான் இருந்தால் மழலையெல்லாம் என்னை ரசிக்கும். என் குரலை கேட்பதினால் அதிகாலை நீ எழுவாய். உன் மனதின் பாரத்தை என் அழகால் நீ மறப்பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பெட் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ஒரு பேர்ட்ஸ் ஃபார்முக்கு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஜிபி நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஃபார்மு. இந்த ஃபார்மை வச்சிருக்கிறவர் பார்த்திங்கன்னா ஒரு சமூக சேவகர் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இயற்கை பாதுகாவலர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் பார்த்திங்கன்னா நிறையா மரங்கள் நட்டியிருக்காரு. ஆயிரக்கணக்கான மரங்கள் தனி ஒருவராகவே இவர் மரங்கள் நிறைய நட்டியிருக்காரு. நம்ம இந்த உலகத்துக்காக நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபடுற ஒருத்தர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும்னு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம அவர் அந்த பெட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இருந்தாலும் அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத சின்னதாக நம்மக்கிட்ட சொல்லுவார். வணக்கம்ங்க. வணக்கங்க. நம்ம பேர் என்ன சொல்லுங்கள்? என் பேர் ஜிபி கார்த்திக்ங்க. கார்த்திக், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒரு சமூக சேவகனுங்க. அப்புறம் பெட்ஸ் எனக்கு சிறுசுலேருந்தே பிடிக்கணுங்காட்டி இப்போ நான் பெட் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம லேண்ட்ஸ்கேப் டிசைனிங் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா பக்கம் கார்டனிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கு. அப்புறம் இயற்கை மேலே இருக்கிற அன்புனால இப்போ நாங்கள் விவசாயத்தையும் நம்ம வர்ற சங்கதி குழந்தைகளுக்காக நாங்கள் ஒரு முன்மாதிரியான விவசாய பண்ணையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நேரடி பண்ணை இருக்குங்க. இங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேர்ட்ஸ் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் மரங்கள் எல்லாம் நட்டிருக்கீங்க அப்படின்னு நிறையா நான் கேள்விப்பட்டேன். 13 வயசுலேருந்து நான் வச்சுட்டு வரேங்க. இன்றைக்கும் எனக்கு 40 ஆச்சு. இன்றைக்கி ஒரு 18 வருஷமாக இந்த மரம் நான் சாலையோரங்களில் வைக்கிறேங்க. அதுக்கும் சாலை மக்களுக்கும் பயன்பாடும் இருக்கணும், பறவைகள் விலங்குகளுக்கும் பயன்பாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மரங்கள் அரசு பள்ளிகள் அரசு சார்ந்த இடங்களுக்கெல்லாம் இலவசமாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு 26,400 சில்லற மரம் நட்டி இருக்கோங்க. நாங்கள் பாலக்காடு பொள்ளாச்சி ரோடு பார்த்திங்கன்னா, கோபாலபுரம் ரோடு பார்த்திங்கன்னா மரங்களெல்லாம் நாங்கள் தான் வச்சுருந்தோம். ஒரு 18 வருஷமாக 4 வழிச்சாலையை ஆரம்பிக்கிறாங்க. அதனால் எல்லா மரங்களுமே கட் பண்ணிட்டாங்க. அது நம்ம ஒன்றும் தடுக்கிறதுக்கு முடியாது. இருந்தாலும் நாங்கள் ஒரு 30 அடிக்கு ஒரு மரம், ஒரு 12 கிலோமீட்டருக்கு ஒரு மரங்க 1200 மரம் நாங்கள் இப்போ நட்ட போகிறோம். இப்போ ஒரு 10-20 நாளில் அதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ண போகிறோங்க. சரி, நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பெட்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்களா? என்னெல்லாம் பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு? கண்டிப்பாக பார்த்துடலாம். பேர்ட்ஸ் ஃபார்ம் இல்லைங்களா? அது பேர்ட்ஸ் ஃபார்முங்க. சரிங்க. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க. அதனால நான் ஒரு சைடு இன்கமாகவும் என்னோட வீட்டில் மிஸ்ஸஸுக்கும் அவங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கோங்க. அதில் எனக்கு பிடிச்ச பெட்ஸு பேர்ட்ஸ் டாக்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஆமாங்க. பார்த்துடலாங்களா? கண்டிப்பாக பார்த்துடலாங்க. எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க? எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு பெட்ஸ்ன்னு ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் அப்படியே படிப்படியாக ஆரம்பிச்சது தான். அப்புறம் நம்ம பெட் ஷாப் பொள்ளாச்சியில் இருக்குங்க. இப்போ தான் ஒரு 1 இயராக க்ளோஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் எங்கள்கிட்ட பெட்ஸ் இப்போ நம்ம எக்ஸசரிஸ் ஃபுட்டு மட்டும் நம்ம கொடுக்குறது இல்லைங்க. பெட்ஸ் எல்லாமே பேர்ட்ஸ் டாக்ஸு எல்லாம் எது கேட்டாலும் நம்ம கொடுக்குறது தாங்க. ப்ரீட் பண்ணி கொடுக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷத்துலேருந்து நான் வளர்த்திட்டு இருக்கேங்க. பேர்ட்ஸ் என்னெல்லாம் வச்சுருக்கீங்க? இப்போ பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காமன் வெரைட்டி பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் இருக்குங்க, ஃபின்ச்சஸ்ஸு, அப்புறம் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுங்க, காக் ஸ்டைலு, இதுக்கெல்லாம் நம்ம பேசிக் ஐட்டங்க. இதுலேயே ஹையர் எண்டு போனீங்கன்னா நீங்கள் கன்னியூருன்னு சொல்லுவாங்க. சன் கன்னியூர், ஜாண்டியா கன்னியூர், அப்புறம் சின்னமன் இருக்குங்க, பைனாப்பிள் கன்னியூர், எல்லோ ஷேடட் கன்னியூர், ஸ்மால் கன்னியூஸ் எல்லாமே இருக்குங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வெரைட்டி எல்லாமே வச்சுருக்கோம். கோழி வெரைட்டி. அப்புறம் டாக்ஸில் பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, மின்பின் இருக்குது, டேஷ் அவுண்ட் இருக்குங்க. இது எல்லாமே ப்ரீட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்குங்க. அப்புறம் நீங்கள் இக்வானா இருக்குங்க. இப்போ புதுசாக எல்லா பக்கம் விரும்புகிறனால நாங்களும் அது வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இக்வானா இருக்குது. அப்புறம் ரேவல்ஸ் இருக்குங்க. புறாவில் பார்த்தீங்கன்னா ரேவல்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேன்டைல்னு சொல்லுவாங்க, அது எல்லா பக்கமும் வச்சுருப்பாங்க. அப்புறம் வாத்து இருக்குங்க, கூஸ் வாத்து இருக்குங்க, அது இருக்குது. இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குங்க. அப்புறம் நீங்கள் கினி பிக்ஸ், இப்போ சின்ன எலி மாற உங்களுக்கு யாராச்சும் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் முயல் மாற கேட்டாங்கன்னா அது முயல் இருக்குங்க. கினி பிக்ஸ் இருக்குது, ஹாம்ஸ்டர் இருக்குது. இதெல்லாம் இப்படியே பண்ணிட்டு இது டால்மேஷனுங்க. டால்மேஷன் இது நிறைய பக்கம் அழிஞ்சிட்டு வருதுங்க. இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச டாக்னுங்காட்டி இது நாங்கள் வச்சுருக்கோம். ஒரிஜினல் டால்மேஷன். இது எல்லாமே ஃபீமேல்ஸ் மட்டும் வச்சுருக்கோம். ப்ரீட் பண்ணி நம்ம குட்டியை மட்டும் கொடுத்துட்ருக்குங்க. ஆமாம், குட்டி சேல் பண்ணுற மாதிரி குட்டிகள்லாம் இருக்குங்களா? இருக்குது. எப்போ கேட்டாலும் உங்களுக்கு குட்டி நாங்கள் எப்போ கேட்டாலும் கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன ரேட் வருதுங்க? இதெல்லாம் நீங்கள் 10 ரூபா 12 ரூபா அந்த மாதிரி வருதுங்க. ஒரு குட்டி 10 ரூபா 12 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி. ஃபீமேலுக்கு அப்படி தனி ரேட் இருக்குங்களா? 2 ரூபா 1000 ரூபா கம்மியாகும். ஃபீமேல்ஸ்னால் கம்மியாகுங்க, மேல்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது சிப்பிப்பாறையில் 12 கலர்ஸ் இருக்குங்க. கன்னி சிப்பிப்பாறைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் இது ரேர் கலர் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் கலருங்க. ரொம்ப ரேர் தான். ஹைட் இவ்வளோதாங்க.
மேல் கொஞ்சம் ஹைட் வரும். ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேர் கலருங்க. எங்ககிட்ட காஃபி ப்ரௌனுங்கிறது ரொம்ப ரேர் கலருங்க. ஒரிஜினல் கோம்பைங்க. இதுதான் ஹைட்டு வந்து நம்ம நாடன் மாதிரி தான் இருக்குங்க. நாட்டு நாய் மாதிரி தான் இருக்குங்க. ஒரிஜினல் கோம்பைங்க இதுதாங்க. இது நல்லா கார்டிங்க்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் மெயின்டெனன்ஸ் கம்மி, கார்டிங்க்கு நல்ல நாய்ங்க. ஹைட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ராஜபாளையம் கோம்பைன்னு சொல்றாங்க. ராஜபாளையம் ஒயிட்டுங்க, ஃபுல் பியூர் ஒயிட் வர்றதா ராஜபாளையம். இது கோம்பை, பேரே கோம்பை தான். கோம்பை இது பேரே கோம்பை. நாட்டு நாய் மாதிரி தான் இருக்கு பார்த்தா. ஆமாங்க, நாட்டு நாய் மாதிரியே தான் இருக்கும். இப்போ நிறைய இன்னைக்கு நாட்டு நாய் தான் விரும்புறாங்க. இந்தியன் பிரீட்ஸ் தான் நிறைய பக்கம் வாங்குறாங்க எங்கிட்ட. லேபு ஷெப்பர்டெல்லாம் கேட்கறது போல இன்னைக்கு இந்தியன் பிரீட்ஸ் ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. ராஜபாளையம் இருக்குங்களா? அது இங்கே இல்லைங்க, நான் வெளியே இன்னொரு ஃபார்மில் இருக்குங்க. என்ன நாய் கேட்டிங்கனாலும் கொடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ எப்போ வேணால் கேட்டிங்கனாலும் கொடுத்துக்கலாம். நம்ம தமிழ்நாடு போலீஸ்க்குலாம் நம்ம டாக் சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க. ஓவர்மேன் கேட்பாங்க, லேப் கேட்பாங்க, அதெல்லாம் கேட்பாங்க. இப்போ நம்ம நாட்டு வெரைட்டியும் நம்ம கேட்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ்நாடு போலீஸ்க்கு. ராட்வீலர் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட இருக்குங்க, அது அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அது இருக்குங்க. எவ்வளோதான் சின்ன பேக்கெட் டாக் நீங்கள் அது கிடைக்கிறது கஷ்டங்க. நீங்கள் பொமரன்லேருந்து டாய் வெரைட்டிஸும் எடுத்துக்கலாம், பெரிய ப்ரீட்ஸும் எடுத்துக்கலாம். கிரேடன் வேணாலும் எடுத்துக்கலாம். இது என்ன டாக்? இது மின்பின்ங்க, மினியேச்சர் பிஞ்சருங்க. இது 1.5 வருஷம் ஆச்சுங்க. சரிங்க. இது பெரிய டாக் இதுதானுங்களா? இதுதான் ஃபுல்லாக பெருசுங்க. இது 1.5 வருஷம் நாய்ங்க. இது இவ்வளோதான் ஹைட் வெயிட் எல்லாம் வருங்க. குழந்தைய வீட்டிலலாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி நான் கொடுத்தா அவங்களுக்கு விரும்பி விளையாண்டுட்டு இருப்பாங்க. பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. பறவைகளோட பராமரிப்பு அப்படின்னா எப்படிங்க? கண்டிப்பாக நம்ம வளர்த்துறதை விட முக்கியமானது வந்து பராமரிப்பு மட்டும்தாங்க. ஏன்னா நிறைய பேர் வைக்கிறாங்க, எல்லாம் இறந்துருது அப்படிம்பாங்க. நாங்கள் அப்படி இல்லைங்க. காலையில் இதுக்கே 2 ஆள் வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொய்யாக்காய், அப்புறம் நட்ஸ் வெரைட்டிங்க, சூரியகாந்தி, தெனை, கம்பு, இந்த மாதிரி எல்லாம் அதுக்கு ஃபுட்டு மெயினுங்க. அது கண்டிப்பாக கொடுத்தா தான் அது சர்வே ஆகுங்க. டிசீஸ் இல்லாமல் வருங்க. நிறையா சீக்கு வருது அப்படின்னாலே இந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி டானிக்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். எல்லா பறவைக்குமே? ஆமாம், காமனாக எல்லாத்துக்குமே கொடுத்துருவோங்க. சூரியகாந்தி விதை அப்படிங்கிறது எல்லா பறவைக்குமே அது கொடுப்பீங்களா, இல்லை சில பறவைகளுக்கு மட்டும்? எல்லாத்துக்குமே கொடுக்கலாங்க. அது கொடுக்கலாங்க. அப்புறம் நம்ம சிக்ஸ் எல்லாம் இறங்கணும் அப்படின்னா உங்களுக்கு மக்காச்சோளம், பச்சை கருது வந்து அப்படியே கொடுக்குறோங்க. பாயில் பண்ணி எக்கு கொடுக்குறோங்க. கிரீன்ஸ் கொடுக்குறோங்க. இந்த புதினா, கற்பூரவள்ளித்தலை, இதெல்லாமே கிரீன்ஸ் நிறைய கொடுக்கணுங்க. கொடுத்தா தான் அது நேச்சுராக இருக்குங்க. இந்த பறவைகள் வந்து அதிகமாக முட்டை வைக்கணும் அப்படின்னா என்ன? அதுக்கு தான் நான் இந்த கிரீன்ஸ் கொடுக்கணுங்க. இந்த நட்ஸ் எல்லாம் கொடுக்குறதுனால ஹெல்த்தியாக இருக்கும் பேர்டு. அதுக்குன்னு டானிக்ஸ் எல்லாம் இருக்குங்க, விட்டமின்ஸ் டானிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொடுக்குறது தாங்க, தண்ணியில் கலந்து கொடுக்குறது தான். அந்த டானிக் கொடுத்து தான் ஆகணும். ஆமாம், கொடுக்காம நீங்கள் நேச்சுராக கொண்டு போகலாங்க. நம்மளால கொண்டு போக முடிய மாட்டேங்குதுங்க. அதனால் இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா லைவாக இருக்கும், அந்த பிரச்சனை இருக்காது. நம்ம திடீர்னு ஒரு 30,000 40,000 வாங்கி போட்டிருப்போம் பேர்ட்ஸ் எல்லாம். அதெல்லாம் லைவாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு ஒரு செலவு இருக்குது. அதுக்கு மேலே இன்கம் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம செலவுக்கு என்ன 10 பேர்டுக்கு ஒரு பேர்டுக்கான செலவு தான் நம்ம பண்ண போகிறோங்க. கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்குது இதில். ஒரு ஹாபியாக நம்ம இது பண்ணுறோம், அவ்வளோதாங்க. இப்போ அதிகமான ரேட் நம்மகிட்ட இருக்கிற ஃபார்மில் வந்து அதிகமான ரேட்னா என்ன பறவைனா இப்போ சன்கன்னியூரெலாம் பார்த்தீங்கன்னா 45 ரூபா 50 ரூபா வருதுங்க இன்னைக்கு. அதெல்லாம் இருக்குது. லேக்ஸ்லேயும் இருக்குங்க. நீங்கள் மெக்காலாம் எடுத்துட்டிங்கன்னா லேக்ஸில் வருது. 2 lakhs 3 lakhs அந்த மாதிரி வருது. டானிக்னா என்ன டானிக் நம்ம கொடுப்போம்? வைமரால் நாங்கள் கொடுப்போங்க, டானிக்ஸ் கொடுப்போங்க. அதை ரெகுலராக தண்ணியில் கலந்து கொடுக்குறதாங்க. அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மருந்து, அல்பமோர் வந்து நாங்கள் பூச்சி மருந்து கொடுக்கணும். அது தண்ணியில் கலந்து தான் கொடுக்கணுங்க. எல்லாமே அதுக்கு மெஷரிங் இருக்குது. தெரியாமல் கொடுத்துட்டனாலும் ப்ராப்ளம் ஆயிருங்க. அளவாக சில பறவைகள் வந்து எக் வைக்கிறது கம்மியாயிருது. சில பறவைகள் வந்து அந்த ஏஜ் ஒரு வகையில் ஏஜ் டிஃப்ரென்ஸாகவும் இருக்கலாங்க. சரிங்க. பராமரிப்பு சரியா இல்லைன்னா எக் வைக்காதுங்க. அப்புறம் எக் வைக்காததுக்கு ஒரு உள்ள பள்ளிக, இந்த பூச்சிகள்லாம் இருந்ததுன்னா எக் வைக்காது, பயந்துக்குங்க. நெஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்காக அது பயந்துக்கும். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாங்க. சில பறவைகள் வந்து எக் வைக்குது, ஆனால் வந்து அது பொரிக்கிறது இல்லை. கால்சியம் உங்களுக்கு பற்றி இருக்காதுங்க. அதனால் உங்களுக்கு கால்சியம் டானிக்ஸ் கொடுத்தீங்கன்னா சரியாக போயிடுங்க. கண்டிப்பாக சரியாக போயிடும். இப்போ நம்ம இந்த நீங்கள் பெரிய பறவை சொன்னீங்களே, என்ன பேர் சொன்னீங்க? கன்னியூரெல்லாம் இருக்குங்க, மெக்காக்கெல்லாங்க. அது வந்து எத்தனை எக் வைக்கணுங்க? அதில் ஒரு 4-5 மொட்டு வைக்குங்க. லைவாக ஒரு 3 மொட்டு, 3 குஞ்சு, 4 குஞ்சு பொரிக்குங்க. பொரிக்குங்க. அதனுடைய பராமரிப்பு குஞ்சு பொரிச்சு எத்தனை நாளில்? ஒரு 35 டேஸ்லேயே வாங்கிக்கிறாங்க. எல்லாம் சிக்கு, ஹேண்ட் ஃபீட் சிக்குக்கு வாங்கிக்கிறாங்க. 35 days அதே வாங்கிக்கிறாங்க. ஒருத்தர் செமி அடல்ட் வாங்குறாங்க. வச்சிருக்கிறது எல்லாமே வெளிநாட்டு பறவைகள். ஆமாங்க. இப்போ இதனுடைய இந்த வெளிநாட்டு பறவைகளுக்கு வந்து நம்ம ஏரியாவினுடைய காலநிலை வந்து ஒத்துக்குங்களா?
எல்லா பேர்ட்ஸுக்கும் சொல்ல முடியாதுங்க, எல்லா பேர்ட்ஸுக்கும் சொல்ல முடியாது. இப்போ காமனாக இப்போ எல்லா பக்கம் தாங்குது, கிளைமேட் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது இப்போ இந்த பேர்ட்ஸுகளோட ஆயுள் காலம்னு எவ்வளோ? இப்போ நீங்கள் லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், ஆஃப்ரிக்கன்ஸ்னால் ஒரு 5 வருஷம்னு வச்சுக்கோங்க. இப்போ மெக்காக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 வருஷங்கிறாங்க. கன்னியூரெல்லாம் ஒரு 25 வருஷம் 30 வருஷங்கிறாங்க. யாரும் அத்தனை வருஷம் வச்சுருக்கிறேன்னு யாரும் இங்கே இருக்கிறவங்களுக்கு இது யாருக்கு தெரியாது, சொல்கிறாங்க. அதை வச்சு நம்ம பராமரிப்பு பண்ணிக்கிறது தான். நல்லா பாதுகாத்துட்டிங்கன்னா இருக்கலாம், அந்த அளவுக்கு வரலாங்க. நீங்கள் ஹேண்ட் ஃபீடிங் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி? ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு எங்கிட்ட நிறையா வாங்குறாங்க. இப்போ கேரளாலேருந்து நிறையா வந்து எங்களுக்கு கேரளா பார்டர்னால கேரளாவில் கொஞ்சம் ரேட் அதிகங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து நம்ம ஆளுகிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஹேண்ட் ஃபீட் சிக்கு நாங்கள் இப்போ ஒரு 1500 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா அவங்க ஒரு 5000 ரூபாய்க்கு 3500 அப்படிலாம் கொடுக்குறாங்க. என்ன சிக்குங்க? இது காக்டெயிலெல்லாம் அந்த ரேட்டுக்கெல்லாம் எடுக்கிறாங்க. ஹோல்சேல் வந்து நிறைய வியாபாரி வர்றாங்க, வந்து மொத்தமாக எடுக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ சன் கன்னியூரெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபா 7500 அப்படி எடுக்கிறாங்க, 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நிறையா வாங்குறாங்க. ஹேண்ட் ஃபீடிங்கே கொண்டு போயிடுறாங்க, ஹேண்ட் ஃபீட் சிக்கே கொண்டு போயிடுறாங்க. எங்களுக்கு அதில் ஒரு சௌகரியங்க. 35 நாள் 25 நாள்லேயே எடுத்துகிட்டு போகிறவங்க இருக்காங்க. எப்போ எங்களுக்கு சௌகரியம் தானே, சீக்கிரமே கொடுத்துடலாங்க. இல்லை அப்படி கொண்டு போனாலுமே நம்ம அவங்க ஃபஸ்ட் நாள்லேருந்து காப்பாற்றலாம். ஃபஸ்ட் நாள்லேருந்து நீங்கள் பிரித்து தாய்க்கட்டிலேருந்து பிரித்து ஃபீட் பண்ணுறவங்களுக்கு இருக்காங்க. நீங்கள் குறைஞ்சது நாங்கள் 25 நாள் 30 நாள் சிக்கு தான் எங்ககிட்ட வாங்குறாங்க. ஃபஸ்ட் நாள்லேருந்து வைக்கிறதுனா நம்ம இன்குபேட்டர் வச்சுருக்கோங்களா? இன்குபேட்டர் இருந்தால் நல்லதுங்க. ஆமாங்க, வாங்கிட்டு போகிறவங்க இன்குபேட்டர் வச்சுருக்கணுங்க கண்டிப்பாக. இப்போ முதல் மாதிரியெல்லாம் இப்போது பேர்ட்ஸ் வந்து வளர்த்தணும், பெட்ஸ் வளர்த்தணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறையா ஸ்கீம்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஆன்லைன்லேயே நம்மளுக்கு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணுங்க. நம்ம பெட்ஸுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்க, யாருக்கு கொடுக்குறீங்க, ஒரு பேர்டு இறந்துருச்சுனாலும் அவங்களுக்கு கணக்கு கொடுக்கணுங்க. அதாவது வெளிநாட்டு பறவையாக இருந்தாலும், வெளிநாட்டு பறவை, இந்த லவ் பேர்ட்ஸ் எதாக இருந்தால் நீங்கள் லோக்கல் பேர்ட்ஸ் வளர்த்த முடியாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி பெட்ஸ் பூரா நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்க, இது பார்த்து எல்லாமே நம்ம ரெக்கார்டிக்கலாக கொண்டு வரணுங்க. இப்போ அது கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க எல்லா பக்கம். இங்கே இன்றைக்கி ஃபாரஸ்ட் எல்லாம் வந்து அவங்க வந்து எந்தெந்த ஃபார்ம் போய் விசிட் பண்ணி அவங்க ரெக்கார்டிக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்களா, என்ன பண்ணுறாங்க, ஒரு கேஜ் வந்து ஒரு பேர்டுக்கு இவ்வளோ தான் சைஸ் இருக்கணும்னு இருக்குங்க, நீட்டாக வச்சுருக்காங்களா, அதை கொடுமைப்படுத்துகிறாங்களா, எல்லாமே செக் பண்ணுறாங்க. இது நடைமுறைக்கு எப்படின்னு தெரியலைங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இப்போ ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இல்லீகல் பேர்ட்ஸும் வளர்த்த முடியாதுங்க. நீங்கள் பச்சைக்கிளி, மைனா இதெல்லாம் வளர்த்தீங்கன்னா அஃபென்ஸுங்க, அது பயங்கர ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம அந்த சன் கன்னியூர்னு சொன்னோம். ஆமாங்க, அந்த பறவையினுடைய அதாவது அது குஞ்சிலிருந்து எப்படி பெருசாகி எந்த டைமில் முட்டை வைக்கும்? நீங்கள் மொட்டு பொரிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா சரிங்க, அது ஒரு அடல்ட் ஸ்டேஜ் வரும்போது ஒரு 8 to 10 monthsல வந்து அதோட பருவம் அடைஞ்சிருங்க. அதுலேருந்து அடுத்து ப்ரீடிங் செட் ஆயிரும், கன்னியூரெல்லாம் செட் ஆயிருங்க, பேர் பண்ணிக்கலாம். அப்புறம் முட்டை வைக்கலாம். ஆமாங்க, ஒரு வருஷத்தில் 2 கிளச் எடுக்கிறாங்க, 3 கிளச்சும் எடுக்கிறாங்க. ஒரு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மொட்டுலேருந்து 6 மொட்டு வைக்கலாம், 4 லைவாக சிக்கு இறங்கலாங்க. நம்ம பராமரிப்பு பொறுத்து தான் அதெல்லாம். பறவைகளுக்கு வந்து இப்போ வந்து தீவன செலவு அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செலவை வந்து கம்மி பண்ணணும்னா என்ன பண்ணலாம், எந்த மாதிரி இதுக்கு தீவனம்? நீங்கள் இது தெனை வந்து பேசிக்ங்க, எல்லா பேர்ட்ஸுக்கும் தெனை கொடுத்தே ஆகணும். அது இல்லாமல் அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் கொடுக்குறோம், ஃப்ரூட்ஸ் கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பாசிப்பயிறு, கோதுமை இதெல்லாம் ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா அதில் கொஞ்சம் உங்களுக்கு அது மிச்சமாக இருக்குங்க இருக்கும். தினையோட அளவுக்கு சாப்பிட, அப்போ தினை சாப்பிட்றது கம்மியாயிருங்க. இன்னைக்கு இது எல்லாம் டவுனில் இருக்கிறவங்களாம் இதெல்லாம் தவிர்த்துட்டு எல்லாம் ரெடிமேட் ஃபுட்ஸ் வந்துருச்சு, பேக்கிங் ஃபுட்ஸ் வந்துருச்சுங்க. அது மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க. எல்லாமே ஃபுட்ஸ் அப்படின்னா இதை விட ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தாலும் கொஞ்சம் என்ன சேஃப்டி வைஸ் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு ஏதோ காய்கறி கெட்டு போனது கொடுத்துட்டோம்னாலோ, நட்ஸு கொடுத்துட்டோம்னாலோ அது உயிருக்கு பாதிப்புங்க. இந்த மாதிரி பேக்கிங் ஃபுட் வர்றது என்ன நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். காலையில் எங்கேயாச்சும் நம்ம ஆஃபீஸ் போகிறோம்னால இருந்து பேக்கிங் ஃபுட் இவ்வளோதான் ஸ்பூன் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராதுங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும், ஆனால் மெயின்டெனன்ஸ் ஈஸியாக தானே இருக்குங்க. க்ளீனிங் ஒர்க்கு இது எல்லாமே கொஞ்சம் கீரை எல்லாமே கொடுக்கலாங்க. பட்டாணி, பச்சை பட்டாணிங்க, க்ரீன்ஸ், நீங்கள் பீன்ஸ் இது எல்லாமே கொடுக்கலாங்க. என்ன கேரட், பீட்ரூட்டுங்க, இந்த பூசணிக்காய் இது எல்லாமே கொடுக்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த இக்வானா பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தான் அதிகமாக சாப்பிடுதுங்க, க்ரீன்ஸ் இலை அதிகமாக சாப்பிடுது, செம்பருத்தி பூ சாப்பிடுதுங்க. அது வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? இப்போ மட்டும் வெஜ்ஜில் தான் வளர்த்திட்டு இருக்கிறேங்க. வெஜ்ஜு தான் நல்லா, அந்த பிரச்சனை இல்லைங்க. மெயின்டெனன்ஸ் எனக்கு தெரிஞ்சு
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பேர்ட்ஸ் டாக்ஸில் கம்பேர் பண்ணால் இன்னைக்கு இக்வானாக்கு மட்டும்தான் நான் கம்மியாக செலவு பண்ணுறேங்க. செலவே இல்லாமல் போயிட்டுருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு வீட்டில் இருக்கிற பொருள் நம்ம சாப்பிட்றதே க்ரீன்ஸ் தான் அதிகமாக கொடுக்குறேன். செம்பருத்தி கொடுக்குறேங்க, செம்பருத்தி பூ கொடுக்குறோம், இலை அந்த மாதிரிலாம் கொடுக்குறோம், முருங்கை இலை இதெல்லாம் சாப்பிடுதுங்க. நம்ம பறவைகளுக்கு வந்து சரிங்க இப்போ நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்க. அதுக்கு என்ன மாதிரி மருந்து கொடுக்கணும், எப்படி எல்லாம்? மருந்துங்கிறத விட நீங்கள் முதல்ல அந்த கேஜஸ் வந்து நீட்டாக இருக்கணுங்க. என்ன சைஸ் இருக்கணும்? இப்போ சாதாரணமாக இல்லை அப்படின்னு இல்லைங்க. கேஜஸ் என்னென்னா ஒவ்வொரு பேர்டுக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்குங்க. நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கிங்க. கீழே சுத்தமாக இருக்கணும். அதோட வேஸ்ட்டெல்லாம் வந்து அது சாப்பிடக்கூடாதுங்க. அது மெயினாக பார்த்துக்குங்க. அது ஃபில்டர் ஆகி கீழே வந்துடணும். அது வந்துருச்சுனாலே பாதி சீக்கு இருக்காதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற ஃபுட்ஸ் வந்து அன்னன்னைக்கு உங்களான ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு எது கொடுத்தீங்கனாலும் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருங்க. வாட்டரும் அப்படி தான். நம்ம எப்படி சுடுதண்ணி நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறோங்க, அதே மாதிரி வாட்டரும் வந்து நம்ம கொடுக்குறது நல்லதுங்க. சுத்தமான தண்ணி கொடுக்குறது மெயின். தண்ணியில் தான் டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகுறதே தண்ணியில்னாலதுங்க. அது பார்த்துக்குங்க. அப்புறம் கிளைமேட்டிக் கண்டிஷன் எப்படி இருக்குது, இப்போ குளிர்காலம் மழைக்காலம் அந்த மாதிரி வெயில்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷெட்டு அமைச்சுக்கணுங்க. வாட்டருக்கு அதிகமாக கொடுக்க வேண்டியனா கொடுக்கணும். ஃபுட் அது மாதிரி தாங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வந்து இந்த பராமரிக்கிறது அப்படின்னு வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டமா, மழை காலத்தில் கஷ்டம்? மழை காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்க. இப்போ நீங்கள் கோழி புறாவுக்கெல்லாம் இந்த மழை காலத்தில் நிறைய சீக்கு வருங்க. இப்போ நீங்கள் 100 அணை வச்சுருப்பீங்க, புறா 100 அணை வச்சுருப்பீங்க. திடீர்னு ஒரு வெளியிருந்து ஒரு புறா எங்கேயோ ஒரு மார்க்கெட்லேருந்து நீட்டாக இல்லாத பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வருவீங்க. அந்த ஒரு புறானால இந்த 100 புறா சாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுலேருந்து கோழிகளுக்கு பரவுங்க, அதெல்லாம் சான்சஸ் இருக்குது. இப்போ எங்களோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நாங்களே வெளியிருந்து கொண்டு வரோம் அப்படின்னா அது தனியாக ஒரு 10-20 நாள் தனியாக வச்சுட்டு தான் இது கூட கம்பைன் பண்ணுவோங்க. நாங்கள் இந்த மார்க்கெட்லாம் எடுக்க மாட்டோங்க. வெளியே போய் ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் எங்களுக்கு நிறையா நாங்கள் அடிபட்டிருக்கோம், அனுபவம் இருக்குது, இறந்துருக்கு. அதனால நாங்கள் வெளியிருந்து வந்தாலும் அதுக்கு ஒன்றா மெடிசன் எல்லாம் கொடுத்து அது தனியாக நாங்கள் ஒரு 10-20 நாள் வச்சு தான் நாங்கள் இந்த இது கூட வந்து நாங்கள் சேர்த்துவோம். ஆமாங்க. ஒவ்வொருத்தர் நினச்சிக்கிறாங்க ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு போய் வெளியே வாங்கிட்டு வராங்க. அதில் தான் சீக்கு அதிகமாக வருங்க. எப்பவுமே அந்த ஒரு பொருளுக்கு வந்து என்ன மதிப்பு, அதுக்குண்டான மதிப்பு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம காசு மிச்சம் பண்ணலாம் நினச்சோன்னா இதில் ஒரு சைடு வந்து நீங்கள் லாஸ் ஆகிரும் உங்களுக்கு கண்டிப்பாக. லைவ் ஐட்டம் மட்டும் நீங்கள் அது பார்க்கக்கூடாது. நம்ம பொருள் சுத்தமாக இருக்கணுங்க மெயினாக. காசுக்கு ₹1 அதிகமாக இருந்தாலும் அது பார்க்கக்கூடாதுங்க, என்னோட அட்வைஸ். வெளியே இருந்து நம்ம பேர்ட்ஸு, இப்போ இந்த டாகு, இப்போ இந்த கேட்டு எல்லாம், இந்த புறா இதெல்லாம் இருக்கு. ஆமாங்க. இதெல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட இப்போ ஹோல்சேலாக உங்களுக்கு கொடுக்கறதுன்னா அப்படி கொடுத்துக்கலாமா? நீங்கள் வாங்குவீங்களா? வாங்குறோங்க. நாங்கள் இப்போ வாங்கிட்டு தான் இருக்கோம். டாக்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்கோங்க. அதே மாதிரி நாங்களும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறனாலும் வெளியூருக்கு எங்கே வேணாலும் நீங்கள் இந்தியாவில் எங்கே வேணாலும் கொடுத்துக்கலாம். அதுக்குன்னு தனி சார்ஜஸ் வருங்க. கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜஸ் வந்து உங்களுக்கு அதிகம் வரும். எது வேணால் டாக்ஸ் எது வேணால் கொடுக்கலாங்க. எல்லாமே கொடுத்துக்கலாங்க. அதெல்லாம் கொடுத்து அதே மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. எங்களுக்கு ஒவ்வொரு நேரம் தேவை இருக்காதுங்க. ஏன்னா இந்த கோவிட் டைமில் எங்களுக்கு சேல்ஸ் இருக்காது. அந்த டைமெல்லாம் வாங்க முடியாதுங்க. டிமாண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வாங்கிக்குவோம். டாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு தான் இருக்கோம். ஸ்மெல்லிங் அப்படின்னா எந்த டாக் நல்லா ஸ்மெல் அந்த இது பண்ணுவோம்? லேப் யூஸ் பண்ணுவாங்க. டாபர்மேன், ஷெப்பர்டு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம நீங்கள் கண்ட்ரி ப்ரீட்ஸ், இந்தியன் ப்ரீட்ஸ் எல்லாமே நம்ம வாங்குறாங்க. இந்தியன் ப்ரீட்ஸ் சிப்பி பாறை வெரைட்டிலாம் வாங்குறாங்க. அதுவும் நல்ல ஸ்மெல்லிங் எல்லாம் இருக்குது. இருக்குங்க. இப்போ ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்குறாங்க. நல்ல ஒரு பேர் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நல்ல பறவை, நல்ல ஒரு பேர் வேணும் கண்டிப்பாங்க. நல்ல பறவை வேணும்னாங்க நல்ல ப்ரீடர் முதல்ல தேர்ந்தெடுத்துக்குங்க. அவங்கள போய் அவங்க ஃபார்ம் 1-2 தாட்டி போய் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி அவங்க எப்படி பராமரிப்பு எப்படி வச்சுருக்காங்க, ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்களா, இல்லை அவங்க எந்த அளவுக்கு சூழ்நிலையில் வச்சுருக்கிறாங்கன்னு முதல்ல போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ரேட் பாருங்கள். இது 2 பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான பேர்ட் கிடச்சிருங்க. ஏஜ் வைஸும் நம்ம பார்த்து எடுக்கணுங்க. அது அவங்களே சொல்லிடுவாங்க. ஒரு நல்ல பேர்ட் கொடுக்குற ஆளாக இருந்தால் அவங்க எல்லாமே சொல்லி தான் கொடுப்பாங்க. காசு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் தானே வேணுங்க. இன்றைக்கி ஒரு சேல்ஸ்க்காக பார்க்குறவங்க தான் ஏதோ ஒன்று கொடுத்தா போதும், எங்களுக்கு 1000-2000 கிடைச்சா போதுன்னு நினைப்பாங்க. மற்ற பக்கமெல்லாம் நல்ல ப்ரீடர்ஸ் கிட்ட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. புதுசாக வளர்க்குற ஒரு பெட் வளர்க்குறேன்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதுதாங்க சார். இப்போது நீங்கள் பேசிக்லேருந்து போகணும். இப்போ எடுத்ததையும் நீங்கள் மெக்கா வாங்கியிருக்கணும், சன்கன்னியூர் வாங்கணும், காசு இருந்ததையும் உடனே வாங்கினீங்கன்னா 2 நாளில் உங்களுக்கு எப்படி வளர்த்துறன்னே தெரியாது, என்ன ஃபுட்டு கொடுக்கணும்னு தெரியாதுங்க. பேசிக் நீங்கள் லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், ஆஃப்ரிக்கன்ஸ், காக்டைல் இதெல்லாம் பழகிட்டு அதுக்கு அடுத்தது கன்னியூர், அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. உங்களுக்கு பழகிறதுக்கே கொஞ்ச நாள் ஆயிருங்க.
அது என்ன மாதிரி கிளைமேட் வருது, எப்போ ஃபுட்டு கொடுக்கணும், காலையில் சாயந்தரம் எப்போ ஃபுட்டு கொடுக்கணும், ஃபுட்டு நீங்கள் ஈவினிங் டைம் எடுக்கணும், வெளியே எடுத்துடணும். அப்போ தான் அடுத்த நாள் அந்த மருந்து கலக்கும் போது அந்த ஃபுட்டு சாப்பிடுதான்னு தெரியணுங்க. அதனால் நாங்கள் ஈவினிங் டைம் ஃபுட்டு எடுத்துருவோம். காலையில் அப்போ தான் வச்சது ஃப்ரெஷ்ஷாக வச்சது ஃபுல்லாக இன்டேக் எடுத்துக்குங்க. அதெல்லாம் நீங்கள் எடுத்துருவீங்க அதெல்லாம்? ஆமாங்க. காலையில் நம்ம ஃபுட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 5 o'clockலாம் ஃபுட்டு தண்ணியெல்லாம் எடுத்துடணுங்க. காலையில் அப்போ வைக்கும் போது நீங்கள் திடீர்னு அந்த உடம்பே சரியாக இல்லாமல் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேர்டு நீங்கள் அந்த ஃபுட்டு கொடுத்துருப்பீங்க, மெடிசன் கொடுத்துருப்பீங்க, அது இன்டேக் எடுத்தான்னு உங்களுக்கு தெரியாது. அதனால எடுத்துறது நல்லதுங்க. இப்போ நம்ம இப்போ வீட்டில் வளர்த்துறதுன்னா இப்போ காலனி ப்ரீடிங்னால தான் எப்படி? சரி, இடத்த பொறுத்துங்க. இப்போ நீங்கள் இப்போ லேடிஸ் எல்லாம் பார்க்கணுன்னா ஒரு பேர் ஒரு காலனி வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காதுங்க. ஒரு பேர் தனியாக போட்டு அது பண்ணிங்கன்னா பிரச்சனை இருக்காதுங்க. என்ன நீங்கள் தனியாக ஒரு பேர் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் வைஸில் ஒரு 4 சிக்கு மொட்டு வைக்கணும், 4மே காப்பாற்றுங்க. இந்த குரூப்பாக இருந்தோம்னா திடீர்னு ஒன்று அடிச்சுக்கும், அதில் எல்லாம் பிரச்சனை வரும். டெய்லி நீங்கள் ஒரு மணி நேரம் இதுக்கு காலையிலேயும் ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குங்க. பண்ணலான்னு இருக்குங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சைட் பிஸ்னஸ் மாதிரின்னு வச்சுக்கிங்களேன். யார்கிட்டையும் நம்ம போய் வேலைக்கு போக வேண்டியதில்லை. இது சும்மா சைட் பிஸ்னஸ் மாதிரி ஒரு 10,000 15,000 மாதம் உங்களுக்கு வர மாதிரி இன்கம் பண்ணலாங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க. கோழியில் நிறைய டைப் ஃபேன்சி கோழி இருக்குங்க. போலீஸ் கேப்னு இருக்குங்க, பிரம்மா பேந்தன், கொச்சின் பேந்தம், இதெல்லாம் இருக்குங்க. நீங்கள் இப்போ ஒரு கோழி இப்போ சேவல் பார்த்துருப்பீங்க, அது ஃபோனிக்ஸ்ன்னு பேருங்க. ஒரு 10 அடியிலேருந்து 20 அடி மட்டும் உங்களுக்கு அந்த வால் நல்லா பெருசாக வளருங்க. ஆமாங்க. இது ஒரு ஃபாரின் வெரைட்டி தானுங்க. இப்போ எல்லோரும் இங்கேயும் லோக்கலில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே பெட்ஸ் மேலே ரொம்ப ஆர்வங்க. ஏன்னா எங்கள் அப்பா எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு, டாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வெளியே யார் பெட்ஸ் வளர்த்துறாங்கன்னு நான் விசாரிக்கும் போது இப்படி சேத்துமடையில் பார்த்தீங்கன்னா ரவின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மச்சான் ஆகணுங்க. அவர் கெனல் கிளப்பில் இருந்தார், நிறைய டாக்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனுங்க. அவரை பார்த்து தான் நான் இந்த டாக் ஃபீல்டுக்குள்ளேயே வந்தேங்க. எனக்கு பெட்ஸ் பிடிக்கிற காரணம் அவர் ஒரு காரணம். அதில் இந்த இதில் இருக்கிற ஃபோட்டோவில் இருக்கிற இவர் தாங்க. இந்த சேத்துமடை ரவின்னு சொல்லுவோங்க. அவர் தான் எனக்கு நிறைய மோட்டிவ், இந்த மாதிரி நீங்கள் பெட்ஸ் வளர்த்து அப்படின்னு சொல்லி பேர்ட்ஸ் பற்றி டாக்ஸ் பற்றிலாம் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தவருங்க. இன்றைக்கி அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொல்ல விரும்புகிறேங்க. இப்போ பெட்ஸ் வளர்ப்பை பற்றி நிறையா சொன்னீங்க. நம்மக்கிட்ட என்னென்ன பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க, என்னெல்லாம் டாக் வச்சுருக்கீங்கன்னு நம்ம பார்த்தோம். எல்லாமே கொஞ்சம் விளக்கமாக நல்லாவே சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க. நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீங்கள்லாம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பெட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நேர்மையானவர் தான். அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிற இந்த ட்ரீஸ் எப்படி அவர் பாதுகாப்பாக வளர்த்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சொல்லியிருந்தோம். அவர் ஒரு இயற்கை ஆர்வலர்னு சொல்லியிருந்தோம். இவர்கிட்ட நீங்கள் பெட்ஸ் எந்த பெட்ஸ் வேணுனாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பெட்ஸுமே இருக்குது. நம்ம இப்போ இந்த வீடியோவில் சில பெட்ஸுகளை மட்டும்தான் காட்ட முடிச்சிச்சு. ஏன்னா இது மழையெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் இது 2-3 பக்கமாக வச்சுருக்காங்க. அது எல்லாமே காட்ட முடியல. உங்களுக்கு எந்த வகையான பறவைகள் வேணுனாலுமே நீங்கள் இவரை காண்டாக்ட் பண்ணலாம். இவருடைய காண்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்தியாவில் எங்கே பெட்ஸ் அனுப்பணும் அப்படின்னாலுமே இவர் அனுப்பி கொடுப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.